கீபோர்ட் ரொம்பவே முக்கியமான கேஜெட். நம்ம எல்லாருக்குமே டெய்லி லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. நம்ம மித்த கேஜெட்டுக்கு அட்ராக்ட் ஆகிற மாதிரி கீபோர்டுக்கு நம்ம அட்ராக்ட் ஆக மாட்டோம். கீபோர்டில் நிறைய வெரைட்டி இருக்கு. அதுலேயுமே ரொம்பவே ஸ்பெஷலானது மெக்கானிக்கல் கீபோர்ட். யூஸ்வலாக மெக்கானிக்கல் கீபோர்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் மார்க்கெட்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்படி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மெக்கானிக்கல் கீபோர்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. காஸ்மிக் பை GK18 ஃபயர்ஃப்ளை மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்ட். அப்படி என்ன இதில் ஸ்பெஷல், ஏன் நம்ம கன்வென்ஷனல் மெமரின் கீபோர்டை காட்டிலும் இதை சூஸ் பண்ணணும், வாங்க டீட்டெயிலாக இந்த ரிவ்யூவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என் பேர் விஜய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்கள் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனும் கூட மறக்காம பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் டெக் அண்ட் கேஜெட் ரிலேட்டட் கண்டென்ட் கொண்டு வந்து உங்கள் கிட்ட சேர்க்க. பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்துச்சு. பாக்ஸில் கீபோர்ட் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கொடுக்கல. பாக்ஸ்க்கு பின்னாடி இதோட டீட்டெயில், வாரண்டி அண்ட் கஸ்டமைஸ் சாஃப்ட்வேர் லிங்க் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே பாக்ஸில் இல்லை. இந்த கீபோர்டோட பெல்ட் பார்த்தீங்கன்னா ரகர்ட் அண்ட் காம்பேக்ட் டிசைனில் இருக்குது. இது USB வயர்ட் கீபோர்ட் வித் 1.6 மீட்டர் லாங் பிரைடட் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிளோட லைஃப் ரொம்ப நாள் வரும் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் இதோட வெயிட் ஆல்மோஸ்ட் 800 கிராம்ஸ் தான். இதுக்கு முக்கிய காரணம் இங்கே பின்னாடி கொடுத்துருக்க பிளாஸ்டிக்கும் அண்ட் முன்னாடி கொடுத்துருக்க மெட்டல் பாடி மேட் ஃபினிஷ் தான். கீஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டாமோ ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளூ வேரியண்ட்லையும் இருக்குது. கீ ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா 50 மில்லியன் கீ ஸ்ட்ரோக் கேரண்டி கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் சுவிச்சஸ்னால நல்லாவே லாங் லைஃப் எதிர்பார்க்கலாம். இந்த கீஸ் எல்லாமே இண்டிவிஜுவலி லிட் LEDs தான். இதனால கஸ்டமைசபிள் ஆப்ஷன் நிறையவே இருக்குது. கீ கேப்ஸ் டபுள் இன்ஜெக்டட் பிளாஸ்டிக் தான். ஸ்லைட்டாக ஃபிங்கர் ப்ரொஃபைலுக்கு கர்வ்டாக இருக்குது. ஸோ டைப்பிங்க்கு நல்லாவே ஃபீல் கொடுக்குது. லெஜண்ட்ஸ் பார்க்க டீசெண்டாக இருக்குது. இது மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ டைப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், ரொம்பவே நல்லா இருக்குது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கீ ஸ்ட்ரோக்ஸும் ஃபீல் பண்ண முடியுது. எங்ககிட்ட இருக்கிறது ரெட் சுவிச்சஸ். இதில் கீ ட்ராவல் ஷார்ட்டாக இருக்குது. இது பார்க்க காம்பேக்ட் கீபோர்ட் மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பல்காக இருக்குது. 10 கீலெஸ் மாடலுங்கிறனால நம்பேட் மட்டும் மிஸ் ஆகுது. மற்றபடி எந்த ஒரு சேஞ்சும் இல்லை கீபோர்ட் லேஅவுட்டில். நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே ஒவ்வொரு கீலையும் இண்டிவிஜுவல் லிட் LED கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எந்த ஒரு கீபோர்ட்லையும் RGB கண்ட்ரோல் கிடைக்காது. பட் ஆனால் காஸ்மிக் பை RGB கண்ட்ரோல் கொடுத்தது இல்லாமல் இங்கே அது கஸ்டமைஸ் பண்ண ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இன் கீபோர்ட் கண்ட்ரோல்லையே ஆல்மோஸ்ட் 11 பேட்டர்ன் ஆஃப் RGB கண்ட்ரோல் இருக்கு. இது போக காஸ்மிக் பைட்டோட கீபோர்ட் கண்ட்ரோல் சாஃப்ட்வேர்ல 4 ப்ரொஃபைல் 11 அனிமேஷன் ப்ரீசெட்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர், ஸ்பீட் அண்ட் பிரைட்னஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கீபோர்டோட பேக் லைட்டை செட் பண்ணிக்கலாம். இது போக 32 மேக்ரோஸ் கொடுத்துருக்காங்க. கேமிங் மோடும் கொடுத்துருக்காங்க. பேக் லைட் சூப்பர்பாக இருக்கு. RGB எஃபெக்ட் எல்லாமே பார்க்க ப்ளீசிங் லுக் கொடுக்குது. அண்டர் டைரக்ட் லைட்டில் தவிர மித்த எல்லா டைம்லும் ஐ கேச்சிங்காக இருக்கு. ஃபீல் ஆகட்டும், லுக் ஆகட்டும், டெஃபினட்டாக இம்ப்ரெஸ் பண்ணுது. இன் கேம்ஸில் கோஸ்டிங் இஷ்யூ ரொம்பவே கடுப்பாகும். இந்த கீபோர்டில் எல்லா கீஸுமே ஆன்டி கோஸ்டிங்காக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மல்டி கீ ப்ரெஸ் பண்ணும்போது அது எல்லா கீயுமே எக்ஸாக்டாக ரெஜிஸ்டர் ஆகும்னு கன்ஃபார்ம் பண்ண முடியுது. நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே 2 கலர் வேரியண்ட்ல இருக்கு, ஒட்டாமா ப்ளூ அண்ட் ஒட்டாமா ரெட். ஸோ இந்த ப்ளூ கீபோர்ட் ஆஃபீஸ் அண்ட் ஒர்க் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண நல்லாவே இருக்கும். ஆனால் அதுலேருந்து வர சவுண்ட்னால பக்கத்தில் இருக்கவங்க இரிட்டேட் ஆக வாய்ப்பு நிறையாவே இருக்கு. ஆனால் இந்த 2 கீபோர்டும் நீங்கள் கேமிங்க்கு யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த ரெட் கீபோர்டை கேமிங் கீபோர்டுன்னு மார்க்கெட் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த கீபோர்டு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? ஒரு சூப்பர்பு குவாலிட்டி RGB வித் கஸ்டமைசேஷனோட ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் மெக்கானிக்கல் கீபோர்ட் வித் குட் டைப்பிங் அண்ட் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸோட காஸ்மிக் பை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. காஸ்மிக் பை GK18 ஃபயர்ஃப்ளை மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்ட் 2300 ரூபாய்க்கு வர்த்தான ப்ராடக்ட். நீங்கள் அதிகமாக டைப் பண்ணுறவங்களா இருந்தீங்கனாலோ இல்லை கேம் அதிகமாக விளையாடுறவங்களா இருந்தீங்கனாலோ இது ஆப்டான கீபோர்ட். ஸோ இது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்த நம்பரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.